வெல்கம் டு ஏஎம் கோடி யூடியூப் சேனல். இது டாப் லோடு வாஷிங் மிஷினோட ஸ்டாண்டு. இது டாப் லோடு 6.5 கேஜிலேருந்து 6 கேஜி 6.5 கேஜிலேருந்து 9 கேஜி வரைக்குமே இது யூஸ் பண்ணலாம். யூனிவர்சல் மாடல் தான், எல்லா மிஷினுக்குமே யூஸ் பண்ணிக்கலாம், எல்லா கம்பெனிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஸ்டாண்டு ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே பவுடர் கோட்டிங் தான். அது இந்த ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பவுடர் கோட்டிங்கில் இருக்கும். ஜிஏ மெட்டல். இது மெஷ்ஷு கூட பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வெல்டு மெஷ் தான், ஃபுல்லாக வெல்டிங்கில் இருக்கும். அதுவும் பவுடர் கோட்டிங் தான் போட்டிருப்பாங்க. அதே மாதிரி இந்த புஷ்ஷு கூட பார்த்தீங்கன்னா லப்பர் புஷ்ஷு. டைல்ஸில் இது மாதிரி வச்சா கூட சீக்கிரமாக வழுக்காது, அதே மாதிரி வைப்ரேஷனும் வராது, பக்காவாக இருக்கும். பவுட்ரு கோட்டிங் போட்டது தான். இது பார்த்திங்கன்னா வீல் போகிறதுக்கும், நம்ம எங்கேயாவது மூவ் பண்ணுறோன்னா கூட இந்த வீல் மூலியமாக கூட மூவ் பண்ணிக்கலாம், வீலும் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்டாண்டு இப்போ குவாலிட்டி பக்காவாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for watching.